ஹாய் ஹலோ வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேஷ் 3D அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். டேஷ் 3D அப்படின்னா என்ன சாஃப்ட்வேர் அப்படின்னா 3D கேரக்டர் மாடலிங் அண்ட் அனிமேஷன் சாஃப்ட்வேர் தான் டேஷ் 3D. பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மாடலை ஸ்கல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஜிப்ரஸில் தான் ஸ்கல்ப் பண்ணுவோம். ஜிப்ரஸ் இல்லை பிளெண்டர் இந்த மாதிரி சாஃப்ட்வேர் தான் ஸ்கல்ப் பண்ணுவோம். அதே ஒரு ரிக் பண்ணி அனிமேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சினிமா ஃபோர்விலையோ பிளெண்டர்லையோ பார்த்திங்கன்னா அதை பண்ணுவோம். இதே மாதிரி க்ளோத் டிசைனிங் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா மார்வலஸ் டிசைனரில் தான் பண்ண வேண்டியிருக்கும். இது எல்லாத்துலேயுமே ஒரே சாஃப்ட்வேரில் பண்ணுறது அதுதான் பார்த்திங்கன்னா இந்த டேஷ் 3D அப்படின்ற சாஃப்ட்வேர். இப்போ இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். அந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்க அப்படின்னா இதிலே கொடுத்துருப்பாங்க என்னென்ன இருக்குது அப்படின்றது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர் மட்டும் கிடையாது, சீன்ஸுமே இருக்கும். இப்போ ஒரு சீன் க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சீனுமே அதில் இருக்கும். அதே மாதிரி அனிமல்ஸ் கிரியேச்சரும் அதில் இருக்கும். இது ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான், ஆனால் நீங்கள் ஒரு சில ஆடன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் இது ஃப்ரீயாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சாஃப்ட்வேர் தாராளமாக யூஸ் பண்ணி கற்றுக்கலாம். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் கொடுத்துருக்கிற அந்த 3D கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். ரொம்பவே சிம்பிளான ஸ்டெப்பில் க்ரியேட் பண்ணிட்டு போயிடலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டேஷ் 3Dயோட கேரக்டர் தான். இப்போ அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேஷ் 3D சென்ட்ரல் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் ஆகும். நீங்கள் டேஷ் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இது சிஸ்டம் ரெக்யர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 2GB ரேம்லேயே ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த சிஸ்டமே பார்த்திங்கன்னா 2GB ரேம் தான். பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் ஆகாது. உங்களுக்கு பிடிச்ச சிஸ்டம் கான்ஃபிகர் எதுவும் தேவையில்லை. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு வெல்கம் டோ ஓப்பன் ஆகுது. இதில் என்ன கேட்குது அப்படின்னா உங்கள் டேஷ் 3D ஓட அக்கௌண்ட்டோட கனெக்ட் பண்ண சொல்லுது. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணும்போதே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே நான் அடுத்து சொல்லும்போது உங்களுக்கு தெரியும். இதே உங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நான் பார்த்திங்கன்னா ஒர்க் ஆஃப்லைன் கொடுத்துட்றேன். ஏன்னா இப்போ நெட்டை கனெக்ட் பண்ணல, நான் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். ஒர்க் ஆஃப்லைன் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்து அகைன் நெக்ஸ்ட்டு கொடுங்க. பார்த்திங்கன்னா ஓகே பட்டன் இருக்கும். ஓகே பட்டன் கிளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு உங்களுக்கு. இதான் டேஷ் 3D இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைலில் போய் நியூ இருக்குது, ஓப்பன் கொடுக்கணும்னா ஓப்பன் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மெரிச்சு கொடுக்கணும்னா மெரிச்சு கொடுத்துக்கலாம். இது சேவ் ஆப்ஷன், இது சேவஸ். நீங்கள் எதை சேவ் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து இதில் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இம்போர்ட் கொடுக்குறது. நீங்கள் இப்போது பிளெண்டரில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ஆப்ஜெக்ட் ஃபைல் எடுக்கிறீங்க, ஆப்ஜெக்டோ இல்லை FBX எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் இம்போர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஜெக்ட் ஃபைலாவோ இல்லை FBXஓ இல்லை வேறு ஃபைலாவோ நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இது போக பார்க்கல இதெல்லாம் என்ன அப்படின்னு. அதே மாதிரி எடிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அன்டூ ரீடோ ஆப்ஷன் தான். இதே மாதிரி க்ரியேட் வந்தீங்க அப்படின்னா இந்த கேமரா க்ரியேட் பண்ண சொல்லுது. கேமரா, இந்த லைட்டு, உங்களுக்கு 3D லைட் வேணுமா, ஸ்பாட் லைட் வேணுமா, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் இதிலேயே காட்டிடும். இப்போ இந்த கேரக்டர் இருக்குது, இந்த கேரக்டர் ரொட்டேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா மற்ற சாஃப்ட்வேரில் பார்த்திங்கன்னா ஆல்ட் கிளிக் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை ஷிஃப்ட் ஏதாவது கிளிக் பண்ணி மூவ் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணி ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா அப்போ ரொட்டேட் ஆகிரும்.
அதே மாதிரி ஜூம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஜூம் ஆரோ கிளிக் பண்ணி நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை கர்சரை வச்சு நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் மவுஸில் இந்த ஸ்க்ரோல் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ராக் பண்ணுறது. இது அதே ரொட்டேஷன் தான். இப்போ நீங்கள் அந்த ஃபேஸை கிளிக் பண்ணி ஃபேஸை மட்டும் ஜூம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபேஸை கிளிக் பண்ணி இந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஜூம் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா வியூ. இப்போ பார்த்தீங்கன்னா பெர்ஸ்பெக்டிவ் வியூவில் இருக்குது. இதை கிளிக் பண்ணி ஃப்ரண்ட் வியூ நீங்கள் மாற்றிக்கலாம். லெஃப்ட் வியூ, ரைட் வியூ, பேக் வியூ, டாப்பு எல்லாமே மாற்றிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த பெர்ஸ்பெக்டிவ் வியூ இருக்கிறதே நமக்கு கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் உங்களுக்கு சரியாக தெரியாது. எனக்கு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிறதுனால சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரோ மார்க் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே வயர் பவுண்டிங் பாக்ஸ் இருக்கும். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இப்படின்னா அந்த கேரக்டரோட வியூ கிளிக் பண்ணி சாலிட் பாக்ஸிங் அப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸாக வந்துடும். இந்த மாதிரி வயர் ஃப்ரேம் மோட் கொடுத்தீங்கன்னா வயர் ஃப்ரேம் மோடுக்கு மாறிடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் பண்ணும்போது இந்த டெக்ஸ்டர் ஷேடோன்றது தான் ஒர்க் பண்ணுவோம் நம்ம. அதனால் இதே கொடுத்துருவோம். பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இங்கே எதுவுமே இருக்காது உங்களுக்கு. இப்போ நான் ஸ்மார்ட் ஹேண்ட் கிளிக் பண்ணுறேன். இந்த ஸ்மார்ட் ஹேண்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ப்ராடக்ட் கொடுத்தேன் அப்படின்னா சரி இந்த கேரக்டர் டிலீட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்மார்ட் கரண்ட் கிளிக் பண்ணி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஸ்மார்ட் கரண்ட் வரல அப்படின்னா இந்த சைடில் கிளிக் பண்ணி இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா போது வந்துடும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கரண்ட் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ப்ராடக்ட் அப்படின்றது கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்கோ எல்லாமே டிஸ்பிளே பண்ணி காட்டும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டாது. அது ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொன்று டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அது என்ன அப்படின்னா டேஷ் இன்ஸ்டால் மேனேஜர் ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணணும். அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை ஃப்ரீ டவுன்லோட் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுவுமே ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். நான் அப்போயே சொன்னேன் இல்லையா, இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் இல்லை என்ன கொடுத்து லாகின் பண்ணுறீங்களோ அது ரொம்ப முக்கியம். அதை சேவ் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு. அதே தான் இதுலேயும் கொடுத்து லாகின் பண்ணணும். ஒரு வேளை இதில் மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் பார்க்கும்போது இதில் எதுவுமே வராது. நீங்கள் இதில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதே தான் இதுலேயும் கொடுக்கணும். இதில் கொடுத்து டவுன்லோட் பண்ணால் மட்டும்தான் இதில் காட்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஓப்பன் பண்ணிங்க பார்த்தீங்க அப்படின்னா ரெடி டு டவுன்லோட் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா இதெல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம டவுன்லோட் பண்ண வேண்டியது இது தேவைன்னா நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று காட்டுது பார்த்தீங்களா, நான் டவுன்லோட் பண்ணி வச்சது வந்து அப்டேட் பண்ண சொல்லுது. இல்லை நான் இன்னும் அப்டேட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இங்கே ரெடி டு இன்ஸ்டால் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ணி இது இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்கோமோ அது இங்கே ரெடி டு இன்ஸ்டால்ன்றது காட்டும். இது இன்ஸ்டால்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 காட்டுது. இது பார்த்தீங்கன்னா நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்குது. நான் இன்ஸ்டால் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். நீங்கள் அதோடய சைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 106, 180, 222 MB. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா 800 MB, 900 MBயில் வரும். பார்த்தீங்கன்னா 500 MB இந்த மாதிரிலாம் காட்டுது. இந்த சைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 762 MB காட்டுது. அதே மாதிரி இந்த ஜெனிசிஸ் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அப்டேட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 420 MB கேட்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மார்க் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் க்யூன்னு இருக்குல்ல, இது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இங்கே இன்ஸ்டால் ஆஃப்ல டவுன்லோடுறதை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதை டவுன்லோட் பண்ணி முடிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அது இன்ஸ்டால் ஆயிரும். நம்ம ஒன்று கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இல்லை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க மட்டும்னா தான் இதில் உங்களுக்கு வரும். பார்த்தீங்க அப்படின்னா இதில் எனக்கு காட்டுச்சு இல்லையா, ஜெனிசிஸ் செட் ஃபீமேல், அது வந்து அப்டேட் பண்ண சொல்லி காட்டுச்சு இல்லையா, பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரைட் கிளிக் பண்ணாலும் இதில் அப்டேட் கேட்கும். இந்த அப்டேட் கொடுத்தீங்க அப்படின்னா இதுலேயும் அப்டேட் ஆயிரும். நம்ம அதிலேயும் அப்டேட் பண்ணிக்கலாம், இதுலேயும் அப்டேட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும்.
இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டர் வியூ. இந்த ரெண்டர் வியூ அடுத்த இப்படியே நம்ம சொல்லி தரேன் இது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு. இதுக்கு ஜஸ்ட்டு எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி ஓப்பன் பண்ணுறது, இதில் என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த போஸ்ட் அண்ட் அனிமேஷன், அதே மாதிரி லைட் செட்டிங்ஸு, இது மாதிரி ரெண்டர் பண்ணுறது, இது எப்படி இமேஜாக அவுட்புட் எடுக்கிறது, வீடியோ எப்படி அவுட்புட் எடுக்கிறது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.